ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கலைச்செல்வன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீட், வாண்ட் இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நமக்கு ஒரு பொருள் தேவையா இல்லை வேணுமா அப்படிங்கிறதுக்கு இருக்க வித்தியாசத்தை என்னங்கிறத பார்க்க போகிறோம். நீட்னா என்ன அப்படின்னா தேவை, வாண்ட் அப்படின்னா என்னென்னா வேண்டும். இப்போ நம்ம உயிர் வாழணும் அப்படின்னா அதுக்கு சில விஷயங்கள்லாம் தேவை. என்னெல்லாம் அப்படின்னா காற்று, தண்ணி, சாப்பாடு, போட்டுக்க துணி, இருக்க ஒரு வீடு, இதெல்லாம் நம்மளுடைய தேவைகள். இதெல்லாம் நம்ம நீடு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வாண்ட் அப்படின்னா என்னென்னா நம்மளுடைய விருப்பம், நம்மளுடைய ஆசை, இதெல்லாம் வாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணமாக பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வாழணும் அப்படின்னா சாப்பிடணும். அந்த சாப்பிட்றது நீடு. ஒரு குறிப்பிட்ட ஹோட்டலில் ஒரு குறிப்பிட்ட டிஷ்ஷை டின்னராக நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சா அது நம்ம ஆசை, அது வாண்ட். ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மொபைல் ஃபோன் வாங்குகிறோம். அந்த மொபைல் ஃபோன் நம்மளுடைய நீடு. இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு மொபைல் அப்படிங்கிறது அத்தியாவசிய தேவை. அந்த மொபைலில் ஒரு பர்டிகுலர் மாடல் இல்லை ஒரு விலையுயர்ந்த மொபைல் வாங்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசை, அதாவது வாண்ட். இப்போ நம்ம இதில் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய தேவை என்ன. இப்போ நான் ஒரு மொபைல் வாங்குகிறேன் அப்படின்னா நான் என்னெல்லாம் யூஸ் பண்ண போகிறேன், எனக்கு என்னென்ன மாதிரியான தேவைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அந்த தேவைக்கு எந்த கான்ஃபிகரேஷன் இருக்க மொபைல், எந்த விலையில் இருக்க மொபைல் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கணும். எல்லாம் அட்வான்ஸ் டெக்னாலஜியாக இருக்க மொபைல் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கக்கூடாது. ஏன்னா அந்த அட்வான்ஸ் டெக்னாலஜியை நம்ம யூஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நம்ம யூஸ் பண்ணவே இல்லை, ஏன்னா அந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி எனக்கு எந்த விதத்துலேயும் தேவை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதை வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதே போல் இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ வீட்டுக்கு ஒரு டிவி வாங்குகிறோன்னு வச்சுக்கோங்க. 15,000 டிவி ஆஃபரில் ஒரு 12,000 தராங்க. அந்த 15,000 டிவியை 12,000 வாங்குறதுனால நாம் என்ன நினைப்போம் அப்படின்னா 3,000 மிச்சம் பண்ணியிருக்கோன்னு நினைப்போம். ஆனால் இந்த இடத்துல 3,000 மிச்சம் கிடையாது, 12,000 செலவு. ஏன் அப்படின்னா அந்த டிவி நமக்கு அப்போ தேவையா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து வாங்கணும். அந்த இடத்துல நமக்கு தேவையில்லை, ஆனால் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்காக வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம பண்ணுறது செலவு தானே தவிர சேமிப்பு கிடையாது. இப்படி நம்ம வீட்டில் இருக்க ஒவ்வொரு பொருளும், இனிமேல் நம்ம வாங்க போகிற ஒவ்வொரு விஷயமும் நமக்கு தேவையா இல்லை வேணுமா அப்படிங்கிறத உணர்ந்து நாம் வாங்க வேண்டும். நம்மளுடைய நீடா இல்லை வாண்டா. நீட் அப்படிங்கிறது கட்டாயம், வாண்ட் அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பம். அந்த விருப்பம் இந்த நேரத்துக்கு தேவையா அப்படிங்கிறத பார்த்து நம்ம வாங்கணும். நன்றி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.